ராம ஹரே ஹரி. ஓம் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் வந்து 11வது அத்தியாயம். பகவானுடைய விஸ்வரூபத்தை பார்க்க போறோம். அதாவது விராட் ரூபத்தை, பகவான் விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க போறோம். பிரபஞ்ச வடிவம், பகவானுடைய பிரபஞ்ச வடிவத்தை பார்க்க போறோம். ரொம்ப அழகான அத்தியாயம். பக்தி யோகத்துல 5வது அத்தியாயம் இது. பகவத்கீதையில 11வது அத்தியாயம். இந்த பக்தி யோகத்துல 5வது அத்தியாயம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு அத்தியாயம் 7ல இருந்து ரொம்ப அழகா பகவான் பக்தி ஞானம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராஜயோகம் ஞான யோகத்தையும் சேர்த்து கொடுத்துட்டு வர்றாரு இந்த அத்தியாயத்தை. இந்த 7ல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும். இப்போ ஒரு அத்தியாயத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கேள்வியெல்லாம் அர்ஜுனன் கேட்டுன்னு வர்றாரு. ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்வியெல்லாம் யாரை கேட்க வேண்டிய கேள்வி பார்த்தீங்கன்னா நாம தான் கேட்கணும். நமக்காக அர்ஜுனன் ரொம்ப அழகா கேள்வி கேட்கிறார். இப்ப நேத்து ஒரு ஸ்லோகம், நேத்து அத்தியாயம் பார்த்தோம் இல்லைங்களா? அது ரொம்ப அழகான என்ன சொல்றேன்னா, பகவானுடைய வைபவம் அது விபூதி யோகம். எந்தெந்த இடத்துல உங்களை வந்து நான் தரிசிக்க முடியும், உங்களை எப்படி பார்க்க முடியும், எந்த கோணத்துல உங்களை வணங்க முடியும் அப்படின்றத அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகா பகவானுக்கு கேட்கிறார். அப்புறம் பகவானோட விபூதி யோகத்தை ரொம்ப அழகா நேற்று நம்ம பார்த்தோம். அதே 9ல பாருங்க, ராஜ வித்யா ராஜ குவி யோகத்தை கொடுக்குறாரு, கேட்கிறாரு. ரகசியமான ஞானத்தை கொடுக்குறார். 8ல பரத்தை அடைதலை பத்தி கேட்கிறார். 7ல பாருங்க அற்புதமான இந்த இயற்கைனா என்ன, இந்த பிரகிருதினா என்ன, நான் யாரு, இந்த இயற்கைனா என்ன, ஆன்மீகம் என்ன அப்படின்றது ரொம்ப அழகா 7ல கேட்கிறாரு. ஆனா என்னன்னு பாருங்க, இது எல்லாமே பக்தி யோகம். ஆனா அவர் கேட்கிற கேள்வி பாருங்க, ஞான யுகத்தை தூண்டுற மாதிரி கேட்கிறாரு அவர். இதனால நமக்கு என்ன பலன் அடையப்போனா ராஜயோகத்தையும் சேர்த்து பகவான் கொடுக்குறாரு. ஆனா இந்த இடத்துல பாருங்க அர்ஜுனன் கேட்கிற கேள்விகள் ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த 1ல இருந்து 4வது பதம் வரைக்கும் அர்ஜுனன் ரொம்ப அழகா கேள்வி கேட்கிறார். அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க பகவான். தன்னுடைய விஸ்வரூபத்தை பகவான் காட்டுறார். அப்பமா இந்த ஒரு ஸ்லோகமே வந்து பாத்தீங்கன்னா நிதானமா படிக்கணும். அவ்வளவு சாராம்சம் இந்த ஸ்லோகத்துல இருக்கு. ஆனா நமக்கு நேரம் 1 மணி நேரம் தான் இருக்கு. அவ்வளவு பார்க்க முடியுமா? சிம்பிளா பார்க்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணிடலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்தவரும் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரி. இது நம்முடைய கோவிலோட விக்கிரகம். தாயாரும் பகவானும் இருக்கிறாங்க. இது வந்து பழைய கோவில் இருக்கும்போது எடுத்தது. சின்ன கோவில்ல ஒரு இடத்துல வாடகைகள் இருந்தோம், ஒரு வீடு எடுத்து வாடகைகள் இருந்தோம். அந்த இடத்துல இந்த விக்கிரகம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா அந்த கோவிலை கட்டி இருக்கிறோம். இந்த இடத்துல இதே விக்கிரகம் தான், இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தாயாரும் பகவானும் ஒன்னா இருக்கிற மாதிரி ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. இந்த பெரிய கோவில்ல கொஞ்சம் இதா இருக்கும். ஏன்னா கீழே வந்து அந்த பகவான் நிக்கிற இடம் அந்த ஸ்கொயரா இருக்குங்களா, அங்க வந்து பாத்தீங்கன்னா தாமரை பூ நிக்கிறேன். அந்த தாமரை பூட அது எடுக்கிறதுனால கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. மற்றபடி இதேதான், சேம் விக்கிரகம் தான். ரொம்ப அழகா இருக்கும், பிரம்மாண்டமான கோவிலா இருக்கு. 2வது என்ன பாத்தீங்கன்னா நம்முடைய சவுத் இந்தியாவுக்கு வந்து யூனிவர்சிட்டி அதுதான். ஏன்னா நிறைய லாங்குவேஜ்ல நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். 12 லாங்குவேஜ்ல கிளாஸ் எடுக்கிறோம். ரொம்ப அற்புதமா நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இங்க டைரக்டா இனிமேல் படிக்கிறதுக்கு யாராவது விருப்பப்படுறவங்க டைரக்டா போய் படிக்கலாம். அதுக்கு 18 நாள் உட்காந்து அங்க படிக்கணுமே அப்படின்னு அது கவலையே இல்லை. நீங்க இங்கிருந்து போற வர செலவு மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா போதும். அங்க இருந்து உட்காந்துட்டு பகவானையும் சேவை பண்ணிக்கிட்டு, பிரசாதம் உண்டு, ரூம் உண்டு, எல்லாமே உண்டு, எல்லாமே ஃப்ரீ. நீங்க கோவிலுக்கு போய் ஃபேமிலியா போற குரூப்பா போறோம்னா, நம்ம பெங்களூருக்கு போகணும்னு வச்சுக்கலாம், இங்க போற டிக்கெட் மட்டும் வாங்கிட்டா போதும். போய் நீங்க கோவில்ல வந்து தங்கறதுக்கு, பகவானை டெய்லி பஜனையில கலந்துக்கிறது, அவருடைய அனுகிரகத்தை கிடைக்கணும், அவருக்கு சேவா பண்றது எல்லாமே ஃப்ரீதான். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம சேவா பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க 1 வாரமோ அங்க இருந்து நமக்கு உடுப்பிக்கு அங்க பக்கம் மத்துவாச்சாரி பிறந்த இடம் இருக்கு.
அவர் அவதாரம் கொடுத்த இடம் இருக்கு. நிறைய இடத்துல அங்கெல்லாம் சுத்தி காட்டுவாங்க. அதுலயும் பார்க்கறதுக்கு உங்க அனுகிரகம் கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம நேத்து 10வது அத்தியாயத்தோட சுருக்கம் பார்ப்போம். பகவான் கிருஷ்ணர் அறியப்படாதவர் அனைவருக்கும் ஆதாரவர். ஏன்னா அவரை அறியப்படாதவர் யார் இருப்பா? யாருமே இருக்க முடியாது. ஆனா இது ரெண்டு தன்மை இருக்கு. யார் அறிய முடியும்னா தவறாதவர்கள் அறிய முடியும், தவறக்கூடியவர்கள் அறிய முடியாது. தவறக்கூடியவர் யாரு? பௌதிகவாதிகள், கருமிகள். அவங்க பகவான அறிய முடியாது. அறியக்கூடியவருக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா தவறாதவர், வேதங்களை சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றவங்க, பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கறவங்க தான் பகவானை அறிய முடியும். ஆனா பகவானுக்கு அந்த மாற்றம் கிடையாது. நமக்கு தான் அந்த மாற்றம் எதிர்க்கு தவிர பகவானுக்கு அந்த மாற்றம் கிடையாது. பகவான் எல்லாருக்கும் ஒரு ஈக்குவல் தான். அவன் அறிவாளியோ முட்டாளியோ பணக்காரனோ ஏழையோ எதுவா இருந்தாலும் சரி அவருக்கு ஒண்ணுதான், இல்லைங்களா? ஆனா இதுல என்ன சொல்றாரு பாருங்க, பகவான் கிருஷ்ணரை அறியப்படாத அனைவருக்குமே ஆதாரமானவர். 1ல இருந்து 7வது பதம் வரைக்கும் நம்ம எடுத்து பார்த்தோம். தூய பக்தி என்பது பகவத்கீதையோட சாராம்சமா பார்த்தோம். 8ல இருந்து 11வது பதம் வரைக்கும், இல்லைங்களா? 12ல இருந்து 18 பாருங்க. அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரை உச்சநிலை ஏற்றுக்கொள்கிறான். ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, 4வது அத்தியாயத்துல அர்ஜுனுக்கு ஒரு குழப்பம் வந்தது. ஏன்னா பகவான் 3வது அத்தியாயத்துல வந்து பார்த்தா கர்ம யோகத்தை சொல்லி கொடுக்குறார். 2வது அத்தியாயத்துல வந்து ஆத்ம தத்துவத்தையும் கொடுக்குறார், சாங்கிய தத்துவம் வர்ணாச தர்மத்தையும் கத்துக் கொடுக்குறார். ஆனா 4வது அத்தியாயத்துல பகவான் உச்சநிலையை பத்தி கத்துக் கொடுக்குறார், சொல்லி கொடுக்குறார். ஆனா 5ல வரும்போது அது கேள்வியே கேட்கறான் பகவான். அதே கேள்வி இப்ப வந்து பாருங்க, இந்த அத்தியாயத்துல வந்து பாருங்க, அந்த உச்சநிலை ஏற்றுக்கிறான் பகவான். பகவான் கிட்ட ஏத்துக்கிறான். இவ்வளவு அற்புதம் பாருங்க, இல்லைங்களா? நாம எப்ப ஏத்துக்கிறது பகவானுடைய உச்சநிலையை? அது இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம், ஓகேங்களா? பகவான் கிருஷ்ணர் தனது விபூதி யோகத்தை விரிவாக்குறார். பகவானுடைய வைபவத்தை நேற்று ரொம்ப அழகா நம்ம விரிவா நம்ம அதை படிச்சோம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு 11வது அத்தியாயம் 55 பதம் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த 55 பதத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பிரிச்சிருக்கிறோம். ரொம்ப டீட்டெயிலா படிக்கணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் நம்ம ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா, ஓகேங்களா? முதல்ல வந்து 1ல இருந்து 4வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அர்ஜுன் தனது யூனிவர்ஸ் வடிவத்தை காட்டும்படி பகவான் கிருஷ்ணரிடம் கூறுகிறார். பகவானுடைய விஸ்வரூபத்தை பார்க்கறதுக்கு பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார். ரொம்ப அற்புதமான வேண்டுகோள் வைக்கிறார். அது யாருக்காக வைக்கிறார்? நமக்காக தான். கோழிகளுக்கெல்லாம் சோதனை பகவானுடைய விராட் ரூபத்தை, இல்லைங்களா? அனநிய பக்தன், களங்கமற்ற பக்தனுக்கு தான் தெரியும் அந்த விராட் ரூபனா விஸ்வரூபனா என்ன அப்படின்றது, இல்லைங்களா? நம்மலாம் ஒரு கனிஷ்டக அதிகாரி, ஆரம்ப நிலை பக்தரா இருக்கிறோம். அது கொஞ்சம் புரியுது, கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா ஒரு ஸ்லோக பதம் மூலம் பார்க்கும்போது நம்ம கரெக்டா நம்ம புரிஞ்சுக்க முடியும். 5ல இருந்து 8வது பதம் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணன் தனது உலக வடிவத்தை விரிவாக்குறார். பகவானுடைய விராட் ரூபத்தை, விஸ்வரூபத்தை பகவான் வந்து விரிவாக்குறாரு. அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் வந்து 5வது பதத்துல இருந்து விளக்கம் கொடுக்கிறார். அதுல இருந்து பாத்தீங்கன்னா 7, 8ல வந்து விரிவாக்குறார் பகவானுடைய விராட் ரூபத்தை. யூனிவர்ஸ் வடிவத்தை அர்ஜுனன் பார்வையிடுறார். பகவானுடைய யூனிவர்ஸ் வடிவத்தை பார்த்துட்டு பகவானுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனன் பார்க்கிறார். 9ல இருந்து 14வது பதம் பார்க்கிறார். அவர் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் சொல்றார் அர்ஜுனன். ஏன்னா சாதாரண நரனெல்லாம் யாரும் பார்க்க முடியாது. நரனா யாரு? நாம தான், மனிதர்கள். அர்ஜுனும் ஒரு நரதான், நரனா இருக்கிறான். அதனால வந்து கொஞ்சம் அவ்வளவு ஈஸியா பார்க்க முடியாது. ஆனா பகவான் அந்த பார்க்கறதுக்குள்ள அந்த ஐஸ்வர்யங்கள் பகவான் கொடுக்குறாரு, அர்ஜுனன் கொடுக்குறாரு. அவன் கேட்டதுனால 4வது பதத்துல கேட்டதுனால அவர் என்ன பண்றார்? அந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்குறார் 5வது பதம் மூலியமாக. இப்ப பகவான் கிருஷ்ணர் அதுக்கு பதில் தவறா சொல்லிட்டேன். அர்ஜுனோட ஐநூறு வடிவத்தை அனுபவத்தை சொல்றாரு. யாரு? அர்ஜுனன். பகவானோட விராட் ரூபத்தை பார்த்துட்டு அவருடைய அனுபவத்தை, ஏன்னு பாத்தீங்கன்னா அது வித்தியாசம் ஒண்ணு, டிஃப்ரெண்ட் ஒண்ணு தெரியும். பாத்தீங்கன்னா இப்ப நாமெல்லாம் இங்க வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ்ல உட்காந்து அட்டன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம், இல்லைங்களா? இது அற்புதமான ஒரு டெக்னாலஜி. சரி, இதே வந்து அந்த காலத்து டெக்னாலஜி எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் என் மேல ஒரு வாசனை திரவங்கள் இருக்கும், இல்லைங்களா? உங்க மேல ஒரு வாசனை திரவம் இருக்கும். இல்ல உங்க வீட்டுல ஏதாவது சமையல் பண்ணிருப்பாங்க, அந்த வீட்டுல ஏதாவது ஒரு ஸ்மெல் வரும், இல்லைங்களா? எல்லார் வீட்லயும் ஒரு ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல்ல உணர முடியுமா இந்த ஆன்லைன் மூலியமா? முடியாது, இல்லைங்களா? நாம என்ன பேசுறோம், நம்ம என்ன பாக்குறோம், என்ன கேட்கிறோம், இதுதான் நம்ம உணர முடியும் இந்த ஆன்லைன்ல. ஆனா அந்த காலத்துல அதாவது எந்த மாதிரி டெக்னாலஜி இருந்து பாருங்க. சஞ்சய்னு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கான். எங்க உட்காந்துட்டு இருக்கான்? திருதராஷ்டிர ரூம்ல உட்காந்துக்கிறான்.
உட்காந்துக்கிட்டு இந்த வாரில் நடக்கிற விஷயத்தெல்லாம் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். இங்க பகவானுடைய விராட் ரூபத்துல அவர் மேல ஒரு சந்தன வாசனை, பூக்கள், நறுமண பூக்கள், இந்த வாசனை எல்லாம் யார் உணர்றா? இங்க இருக்கிற உணர்ந்தாலும் பரவாயில்ல, இங்க யார் இருக்கிற? அர்ஜுனன் தான் இருக்கான், அவன் தான் உணரணும். ஆனா இதை வர்ணிச்சு சொல்லும் போது அவன் அங்க இருந்துட்டு உணர்றான். அப்ப என்ன மாதிரி டெக்னாலஜி பாருங்க, சரிங்களா? அந்த கால டெக்னாலஜி இதெல்லாம் இந்த அத்தியாயத்துல நல்லா விரிவா படிப்போம். லெவல் 2ல வாங்க. இந்த அத்தியாயத்துல அவ்வளவு விரிவா படிக்க முடியாது. இந்த அத்தியாயம் இல்ல, இந்த நேரத்துல படிக்க முடியாது. லெவல் 2ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு கிளாஸ், இந்த ஒரு அத்தியாயமே 1 மாசம் ஓடும். 1 மாசம் ஓடும் இந்த அத்தியாயம். அவ்வளவு டீட்டெயிலா நான் படிக்கணும் நம்ம, இல்லைங்களா? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அது அனுபவத்தை அர்ஜுனன் சொல்றான். அதுக்கு பகவான் பதில் கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். 32ல இருந்து 34வது பதம் வரைக்கும் கொடுக்கிறார். அந்த 3 ஸ்லோகத்தையும் ரொம்ப அற்புதமாக கொடுக்கிறார் பகவான். அப்புறம் அதை கேட்ட உடனே அர்ஜுனன் என்ன பண்றான்? ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பகவானை பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அது எது? 35ல இருந்து 46வது பதம் வரைக்கும். அவன் பிரார்த்தனை எப்படி தெரியுமா இருக்கும்? எல்லாம் கண்ணுல இருந்து மலைமலையா தண்ணியா வருது, முடியெல்லாம் நெட்டுக்கு நிக்குது, கைகள்லாம் ஒதுருது, அவனுக்கு பாத்ரூமே வந்துடுது அர்ஜுனனுக்கு. அந்த அளவுக்கு பகவானுடைய விராட் ரூபத்தை, பயமும் இருக்கு, பக்தியும் இருக்கு. அந்த மாதிரி நிக்கிறான் அர்ஜுனன், அப்படியே நடுங்கி நிக்கிறான். எல்லா தேவர்களையும் பாக்குறான். சிவனை பாக்குறான், ஐயன் சிவனை பாக்குறான், பிரம்மாவை பாக்குறான், எல்லாரையும் பாக்குறான். பார்த்த உடனே அந்த இறந்த காலத்தையும் காட்டுறார், நிகழ்காலத்தையும் காட்டுறார், எதிர்காலத்தையும் காட்டுறார் அவனுக்கு, இல்லைங்களா? ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த அனுபவத்தையும் அந்த ஜபத்தை பார்க்கலாம், ரொம்ப ஜபிக்கலாம். பகவான் கிருஷ்ணர் பார்க்க தூய பக்தி தேவை. அது ஏன் தேவைன்னு பாத்தீங்கன்னா, தாயார் வந்து கேட்கிறாங்க, திதி கேட்கிறாங்க. திதி யாருன்னு பாத்தீங்கன்னா அதிதி, தவறா சொல்லிட்டேன், அதிதி கேட்கிறாங்க, எனக்கு வந்து 4 கை சொரூபத்துல வேண்டாம் கிருஷ்ணா, 2 கை சொரூபத்துல காட்சி கொடுங்க அப்படின்றாங்க. சரி, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அதிதி யாருன்னா தேவகி தாயார் தான். அப்ப வாசுதேவரும் தேவகி தாயாரும் சிறைச்சாலையில இருக்கிறாங்க. அந்த இடத்துல அதிதி தான் வந்து பாத்தீங்கன்னா தேவகி தாயார், கஷிப முனிவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வாசுதேவர். சோ 2 பேருக்குமே 3 முறையா வந்து 3வது முறையா தான் பகவான் முழு கடவுள் பகவான் அவங்களுக்கு மகனாக பிறக்கிறாங்க. அவங்களுக்கு 4 கை சுரூபத்துல பகவான் காட்சி கொடுக்கிறார். எனக்கு 4 கை வேண்டாம், சாதாரணமா 2 கை சுரூபத்துல வா அப்படின்னு. ஏன்னா ஒரு வாட்டி நரசிம்மனா வந்து அவதாரம் கொடுத்துட்டு போனேன், ஒரு சைடுல 4 கையில வந்து கொடுத்துட்டு போனேன், எனக்கு அந்த மாதிரியா நான் ஒரு குட்டையா வந்துட்டேன், ஒரு நெட்டையா வந்துட்டேன், எனக்கு இப்படிலாம் வேணாம், சாதாரணமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கிட்ட வாசுகி தாயார் கேட்கிறாங்க, தேவகி தாயார் கேட்கிறாங்க. கேட்ட உடனே பகவான் 2 கை சொரூபத்துல அந்த காட்சியை நான் பார்க்கணும்ன்றான் அர்ஜுனன். சரி, அதையும் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றார்? பரமாத்மா ரூபத்துல அந்த காட்சியும் கொடுக்குறார் பகவான். கொடுத்துட்டு 2 கை சொரூபத்துல அந்த காட்சி காட்டுங்க அப்படின்றான். அதையும் பகவான் காட்டுறார். ஏன்? பகவானுக்கு பிரியமான நண்பன், பிரியமான பக்தன், அனனைய பக்தன். நமக்கு அப்படிதான், நாமளும் அந்த பக்திக்கு வர முடியும். நாமளும் பகவானுக்கு அந்த பக்தி கொடுத்தோன்னு வச்சுங்களேன், நம்ம பக்கத்திலேயே உட்கார்ந்து இருப்பார், நமக்குள்ளேயே இருக்கிறார் பகவான். ஆனா உணரும் சக்தி இந்த பகவத்கீதை நம்ம கொடுக்குது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, கிளாஸ்க்குள்ள போவோம். ஹரே கிருஷ்ணா. முதல் ஸ்லோகம், அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகா பகவான் கிட்ட 4வது பதம் வரைக்கும் விளக்கம் கேட்கிறான். யாராவது ஸ்லோகம் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஜானகிராம் பிரபு இருக்கிறார். யார் படிக்கிறீங்கோ? நான் படிக்கிறேன். படிங்க மாதா. அர்ஜுன உவாச்ச மத்தனுக்ரஹாய பரமம் குஹ்யம் ஆத்மாத்ம சம்சிதம் யத் வேக்தம் வசஸ்தேன மோஹோ அயம் விகதமோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீக நான் படிச்சேன். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்தோட விளக்கம் பாருங்க, அதாவது மொழிபெயர்ப்பு என்ன சொல்லப்படுதுன்னா, அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்கள் அன்புடன் எனக்கு வழங்கி உள்ளீர். தங்களது இத்தகைய அறிவுரை கேட்டதால் இப்பொழுது நான் எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னு கேட்கிறான் அர்ஜுன். ஏன்னா 7, 8, 9, 10 இந்த 4 அத்தியாயமே பாத்தீங்கன்னா நிறைய கேள்வி அர்ஜுனன் கேட்டான்.
ஆல்ரெடி மயக்கம் தெரிஞ்சு போச்சுன்றான். அப்ப எழுந்து போர் பண்ண வேண்டியதானே. போதும் கிருஷ்ணா, எனக்கு இது போதும், நான் போய் சண்டை போடுறேன் அப்படின்றான். சண்டை போடணும்ல அவன். ஆனா இன்னும் பத்தாது அவனுக்கு. 700 ஸ்லோகம் ஆச்சே, எவ்வளவு வந்திருக்காரு? 480 ஸ்லோகம் தான் வந்துக்கிறாரு இது வரைக்கும். இன்னும் கிடக்கு இல்லைங்களா? அந்த ஸ்லோகத்தை முடிக்கணுமே. அது இன்னும் கேள்வி கேட்கிறாரு. ரொம்ப அற்புதமா இன்னும் நிறைய விஷயங்கள் கேள்வி கேட்கணும் இல்லைங்களா? எனக்கு இப்பவும் மயக்கம் தெளிஞ்சுன்றான். ஆனா எழுந்து போய் சண்டை போடணும். ஆனா போட மாட்டேன்றான். எனக்கு திரும்பவும் எனக்கு வேணும், ஞானம் வேணும், இன்னும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். இந்த பதம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் கேள்வி கேட்கிறார்? இன்னும் நிறைய ஞானம் பகிரப்பட வேணும் பகவானுகிட்ட இருந்து. ஒரு நமக்குள்ள அதிகாரி இருக்கிறாங்க, நம்மள உயர் அதிகாரி இருக்கிறாங்க இல்லைங்களா? உயர் அதிகாரிகிட்ட அவர் அனுபவசாலி, நிறைய விஷயங்கள் தேர்ச்சி பெற்றவர். அவர்கிட்ட நம்ம கேட்கும் போது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். சோ அந்த அந்த அதிகாரிகிட்ட நம்ம சரணாகதி அடையணும். நம்ம தாய் தந்தையர் அனுபவசாலிகள். அப்ப அவங்க கிட்ட அவங்க அட்வைஸை நம்ம கேட்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி குருமார்கிட்டயும் நம்ம அவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அடைஞ்ச ஆத்மாக்கள். அப்ப பகவான், ஏன்னா அர்ஜுனன் 2வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா 7வது ஸ்லோகத்துல சரணாகதி அடைஞ்சு பகவானு கிட்ட வந்து குரு சிஷ்யன்றதுல பகிர்ந்துகிட்டான். இப்ப ஒரு சிஷியனா இருக்கான். அப்ப குரு கிட்ட எப்படி கேட்கணும் இல்லைங்களா? அந்த தன்மையில கேட்கலாம். இருந்தாலும் ரொம்ப வாட்டி பகவானே சொல்றார், நீ பொறாமதி கொள்ளாதவன். பொறாமையே கிடையாது அர்ஜுனனுக்கு. அர்ஜுனுக்கு பொறாமை. ஆனா ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல திமுறை நடந்துகிட்டான். முதல் அத்தியாயத்துல தான் என்ற அகந்தையோட நடந்துகிட்டான். பகவானுடைய அனனிய பக்தன் யாருமே அந்த நிலையை அடைய மாட்டாங்க. அவன் என்ன சொல்றான்? கிருஷ்ணா, என் தாத்தனை கொல்லணுமா, என் மாமாவை கொல்லணுமா, என் நண்பனை கொல்லணுமா, என் அண்ணனை கொல்லணுமா அப்படின்னு கேட்கிறான், கேள்வி கேட்கிறான். அந்த கேள்வியிலேயே தான் என்ற அகந்தை இருக்கு அந்த முதல் அத்தியாயத்துல. அதுதான் நங்குன்னு 8வது ஸ்லோகத்திலேயே 2வது அத்தியாயத்துல 2வது ஸ்லோகம் நங்குன்னு தள்ளி கொட்டி பகவான் சொல்றாரு. அப்பவும் அவனுக்கு புரிஞ்சுக்கல, திரும்பவும் அதே சொல்லிட்டு இருக்கான். மடப்பையில நீ இப்படி இருக்காடான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, 11வது பாதத்துல வந்து ரொம்ப அழகா ஆத்ம தத்துவத்தை கொடுக்குறாரு 30வது பதம் வரைக்கும் இல்லைங்களா? ரொம்ப அழகான அத்தியாயம் அது. சோ இதுதான் இங்க அந்த ஞானத்தை பகவான் கொடுத்துட்டார் இந்த 4 அத்தியாயத்திலையும். 7, 8, 9, 10ல ரொம்ப அழகா கொடுத்துட்டார். அதுதான் இங்க வர்ணிக்கிறான் அர்ஜுனன். ரொம்ப அழகா சொல்றான் இல்லைங்களா? 2வது 3வது பாதம் பார்ப்போமா, என்ன சொல்றேன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2வது 3வது யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा प्रभु जी। படிங்க 2, 3. ओके मैम प्रभु। भवाभयो हि भूतानां श्रुतो विस्तरेशो मया त्वत्तकमल प्रत्यक्ष महात्मा चावयम् एवमेतद् यदा त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुमिच्छामि ते रूपमैश्वर्यं पुरुषोत्तम। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. வேற எல்லாரும் படிக்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா நீங்க எல்லாம் படிக்கணும். படிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 2வது பதம் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தாமரை கண்கள் உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழ்கியின் தோற்றம் மாற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்பொழுது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன்றான். ஏன்னா போன அத்தியாயத்திலையும் 8வது அத்தியாயத்திலையும் படத்தை இடையில பத்தி அந்த அத்தியாயத்திலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப விதமா கேட்டான் பகவான். நாரதர், விஸ்வாமுத்திரர், அசுத்தர் இவங்க எல்லாருமே உன்னுடைய பெருமையை சொல்லிட்டாங்க பகவான் கிருஷ்ணா. ஆனா உன் திருவாயில சொன்ன பத்தியா எனக்கு ரொம்ப அது விளக்கம், நிறைய விஷயங்கள் எனக்கு புரிஞ்சுதுன்றான். 9வது அத்தியாயத்திலையும் சொல்றான். இந்த இடத்துல என்ன சொல்றான், உங்களை அழிவற்ற பெருமையை நான் உணர்ந்துள்ளேன்றான். இப்ப எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கான் பாருங்க பகவான், எந்த அளவுக்கு ஞானத்தை கொடுத்திருக்காரு இல்லைங்களா? நம்மளும் உணர்ந்திருப்போம். அதே 3ல பாருங்க, உத்தம புருஷரே உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையை என் முன் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது இந்த ஐஸ்வர்ய அதாவது ரூபத்தினை நான் காண ஆவலோடு உள்ளேன். பகவான் கிட்ட ரொம்ப அழகா வேண்டுகோள் வைக்கிறான். வேண்டுகோள் சொல்றதோட ஆத்ம நிவேதனம் அந்த நிலையில அவன் வந்து பகவான் கிட்ட முறையிடுறார் அர்ஜுனன்.
அது வந்தனம் செய்யறார். வந்தனத்தோட பகவானுக்கு வந்தனமும் சரி, ஆத்ம நிவேதனம். யார் ஒருத்தர் வந்து எந்த ஒரு விரோதி கிட்ட கூட இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், வந்தனம் பண்ணணும். அதே மாதிரி ஆத்ம நிவேதனம் அடையணும். விரோதி கிட்ட கூட அவன் உண்மையானவா இருந்தா கூட, நம்ம விரோதியா இருந்தா கூட அவங்ககிட்ட ஆத்ம நிவேதனம் அடையணும். அதுதான் உண்மையான பகவத் பக்தரோட செயல். அவன் விரோதிப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாம தான் விரோதி ஆகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? நமக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், அந்த விரோதிக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். நம்ம அது விரோதின்னு சொல்லிட்டு ஒதுக்கவே கூடாது. உள்ள இருக்கிற பரமாத்மா அவனுடைய கர்மா அது இல்லைங்களா? அதெல்லாம் உள்ள ரொம்ப டீப்பா படிக்கணும். சரி, இந்த இடத்துல ரொம்ப அழகா வந்து அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார் இல்லைங்களா? 4வது பதமும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். அது என்னன்னு அப்படியே 5ல பகவான் வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு படிக்கலாம். மன்யசே யதி தச்சக்தம் மயா திருஷ்டும் இது பிரபு யோகேஸ்வர ததோ மே திருஷ்யாத்மா திருஷ்யாத்மானம் அவேயம். பதமஞ்சி ஸ்ரீ பகவான் வாச பஷ்யமே பார்த்த ரூபானி சதவோ அத சகசிரஷ நானாவிதானி திவ்யானி நானா வர்ணாக்கிருதீனி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு, அழகா படிச்சீங்க. 4 என்ன சொல்றாரு பாருங்க. அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு, உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்தியின் இறைவனே, இந்த எல்லையற்ற விஸ்வத்தை எனக்கு காட்டியருள்ன்றார். இதுல நிறைய சாரம்சங்க. இந்த ஸ்லோகம் மட்டுமே பாத்தீங்கன்னா படிக்கிறதுக்கு விளக்கம் சொல்றதுக்கு நிறைய சில பிரபுபாதா அவ்வளவு அற்புதமா சொல்லுவார். என்னன்னு பாத்தீங்கன்னா, உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் அப்படின்னாவே இதுல நிறைய கதையே சொல்லலாம். என்னால் பார்க்க முடியும் என்று நினைத்தால் எம்பெருமானே எல்லா யோக சக்தின்றார். எல்லா யோக சக்தி இறைவன் யார்? யோக சக்தினா யார்? பகவானுடைய யோக சக்தி எல்லாம் ஒரு அவதாரம் கொடுக்கிறார் இல்லைங்களா? அப்ப நமக்குள்ளேயும் யோக சக்தி இருக்கு. நாம எப்போ உணர்றது? நாம உணராம தான் இந்த லோகத்திலே கிடக்கிறோம். உணர்ந்தாலும் நாம ஏன் இங்க இருக்க போறோம்? நம்ம பகவானுக்கு தானே போக போறோம் இல்லைங்களா? இந்த உடலே வந்து பாத்தீங்கன்னா பகிரங்க சக்தி. பகிரங்க சக்தி இது மாய. ஆனா உள்ள இருக்குது பாத்தீங்களா யோக மாயா சக்தி, ஆத்மா. அதுதான் யோக மாயா சக்தி. அது பகவானுடைய அந்தரங்க சக்தி. அதுதான் அர்ஜுனன் சொல்றான், எல்லா யோக சக்திகள் இறைவனே அப்படின்றான். அப்போ ஒரு ஆத்மாக்களுக்கும் இறைவனே நீதானே. உள்ள இருக்கிற ஆத்மா எது? யோகமாயா சக்தி. இந்த உடல் அழியக்கூடிய உடல். இந்த 8 மூலக்கூறுகள் 24 மூலக்கூறுகளை சேர்ந்தது இந்த பௌதிகமான உடல். ஆனா இதை இம்பார்ட்டன்ட் பண்ணல பாத்தீங்களா? யோகமாயா சக்தி ஆத்மான்றான். அப்போ உயிர் வாழிகள் எல்லாருமே அப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டான். ஆத்ம ஞானத்தை நல்லா விரிவா புரிஞ்சுக்கிட்டான். அப்ப பாத்தீங்கன்னா எல்லா யோக சக்தியும் இறைவனே அப்படின்றான். அப்ப ஆதி மூலம்ன்றத நல்லா அழகா நாம புரிய வைக்கிறாரு கேள்வி மூலியமா பகவான இல்லைங்களா? பகவான் கிட்ட நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த எல்லற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும்ன்றான். அப்போ எல்லா ஜீவனும் தன் உடலுக்குள்ள பகவான் காட்ட போறாரு. காட்டுறதுக்கு அவன் கேள்வி கேட்கிறான். அதுக்கு வேண்டுகோள் வைக்கிறார் பகவான் கிட்ட. அதுக்கு 5ல பகவான் சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்போ 3D கண்ணாடி மாதிரி கொடுக்க போறார். என்ன சொல்றாரு பாப்போமா? புருஷோத்தரமான முழுமுழுக்கடை கூறினார், பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது நீ காண்பாயாக என்றார். பகவான் ஒத்துக்கிட்டார். ஏன்னா பகவானுடைய கருணை இருந்தாதான் அதுக்கு பார்க்க முடியும். நான் கூட கோயிலுக்கு போறேன், அப்பா அம்மா சொன்னாங்க, பெரியவங்க சொன்னாங்க, குரு சொன்னாரு அப்படின்னு கோவில்ல போய் ஜிங் சக்கு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ஓடி போயிட்டா போயிடுமா? பகவானை உணர முடியுமா? உணர முடியாது. கண்டிப்பா உணர முடியாது. பகவான் கிட்ட நம்மளுடைய ஆத்ம ரூபத்துல நம்ம பகவானுக்கு பக்தி கொடுத்தாதான் இந்த காதுல ஏறும், இந்த மண்டல நிக்கும். இல்ல நிக்கவே நிக்காது. இல்லைன்னா போய் பஜனை கோஷ்டில போய் உட்காந்துக்கிட்டு அங்க ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமன் அவங்க பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. நீங்க ஏதோ ஒரு சிந்தனையில போய் நின்னீங்கன்னு வச்சுக்கலாம், பௌதிக தன்மையை நின்னீங்கன்னா உண்மையிலேயே ஒரு வார்த்தை கூட உங்க காதுல போவாது, மண்டியில ஏறாது. அது பக்தியே அல்ல. பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும். அனுகிரகம் இல்லாம பக்தியோட அனுகிரகம் வேணும். நம்ம என்ன பண்ணணும்? ஆத்ம ரூபத்துல நம்ம பகவானுக்கு சேவ மனப்பான்மையோட போகணும். அதுதான் அர்ஜுனுக்கு இங்க பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு.
அந்த அனுகிரகம் இருந்ததாதான் பகவான் இவனுக்கு காட்சி கொடுக்க போறார் நமக்கு எல்லாருக்காக, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 6-9 பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பர்ஷாதியான் வசத்ருத்ரான் அஸ்வினவு மருதஸ்ததா பகுன் யத்ருஷ்ட பூர்வாணி பர்ஷாச்சர்யான் பாரதா. 19. சஞ்சய உவாச ஏவம் உக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரி தர்ஷயாம் ஆச பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. அதாவது பரம் ரூபம் ஐஸ்வர்யம் பகவானுடைய அதை பார்ப்போம். இந்த 1வது ஸ்லோகத்துல பார்ப்போம். 6ல் என்ன சொல்றாரு பாருங்க. பரகன் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவருமே இங்கே பார் அப்படின்ற. இதற்கு முன் யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பாருங்க. இப்போ 10வது அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்றாரு? ஆதித்யர்கள் எத்தனை பேரு, ருத்திரர்கள் எத்தனை பேரு? 8 வசுக்கள், 11 ருத்திரர்கள். நம்ம இதுல படிச்சோம்ல, ஆதித்யர்கள் 12 பேர். 12 பேரும் விஷ்ணுவா இருக்கிறேன்றார் பகவான். வசுக்கள் 8 வசுக்களையும் நான் தான் இருக்கிறேன்றார். ருத்திரர்களை 11 ருத்திரர்களும் நான் தான் இருக்கிறேன்றார். அஸ்வினி குமாரர்கள் 4 பேரும் அதுவும் நான் தான்றார். அது எங்க பார்த்தோம்? பகவானோட விபூதி யோகத்துல 10வது அத்தியாயத்துல பார்த்தோம். ஆனா இது எல்லாத்தையும் என் உடலில் பாருன்றார் பகவான். அவருடைய விராட் ரூபத்துல அர்ஜுனன் பார்க்கறான். எவ்வளவு பேர் அற்புதம் பாருங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இங்க அதை பார்த்துட்டு சஞ்சயன் என்ன பண்றான்? திருதராஷ்டிர சொல்றான். என்ன சொல்றான் பாருங்க. சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்தியிலும் இறைவனான விளங்கும் முழுமுறு கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். இவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. இங்க அவனுக்கு தான் ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு அவன் கேள்வி கேட்டு இருக்கான். எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு திருதராஷ்டிரர் அவனும் ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றான் பாருங்க. எல்லா யோக சக்திகளும் இறைவனான இந்த இடத்துலயும் சஞ்சயன் குறிப்பிட்டு காட்டுறான். அப்போ திருதராஷ்டிரருக்கு எப்படி இருக்கும் பாருங்க. என்னடா வந்திருக்கிறது பகவான். ஏன்னா முன்னாடியே உணர்ந்துட்டார். திருதராஷ்டிரம் முன்னாடியே உணர்ந்தார். எப்போ உணர்ந்தாரு? பகவான் என்ன சொல்றார் திருதராஷ்டிரர் கிட்ட? சக்கரவர்த்தி சொல்றார், சக்கரவர்த்தி, நான் வந்திருக்கேன், தூதனா வந்திருக்கிறேன், உங்களுக்கும் அவங்களுக்கும் சாதகமா நான் பேச வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு நெடுநிலையோட பேச வர. ஆனா அவர் என்ன பண்றாங்க? சண்டால புத்தியில் உள்ளவங்க அவருக்கு ஒரு சிறைப்பட பிடிக்கிறது கூட அவனுக்கு ரெடி ஆயிட்டாங்க. யார? பகவான். ஆனா அந்த இடத்துல பகவானுடைய ரூபத்தை என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன நடக்குதுன்னு தெரியல. யாருக்கு? கண்ணு தெரியாது இல்லையா? இங்க சபையில என்ன நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன எனக்கு என்னமே தெரியல, என்னன்னு கேக்குறாப்ல. அப்பதான் பகவான் சொல்றார், என்னை பார், உனக்கு என்னுடைய ரூபத்தை காட்டுறேன் பாருன்றத பகவான் காட்டுறார். ஆனா என்னால பார்க்க முடியல, எனக்கு கண்ணெல்லாம் எரியுது, குத்துது, வலிக்குது, கிழுக்குதுன்றான். என்ன வேண்டாம் உன் ரூபத்தை காட்ட வேண்டாம் கிருஷ்ணா, காட்டாதேன்றான். ஏன்னா அப்பவே திருதராஷ்டிரருக்கு தெரிஞ்சு போச்சு, இது வந்திருக்குது நாராயணன், சச்சித்த நாராயணன் வந்திருக்காருன்றது அப்பவே புரிஞ்சிடுச்சு. இருந்தாலும் தன் பிள்ளைகளை காப்பாத்தனமேன்ற 100 பிள்ளைகளை பார்க்கணுமே சொல்லிட்டு அதை போராடிட்டு இருக்காரு. ஆனா இந்த இடத்துல சஞ்சயன் திருவாயால சொல்லும் போது இன்னும் உணர ஆரம்பிக்கிறார். அப்ப அவர் மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. வந்துக்குது யாரு? பகவான் நாராயணன் வந்திருக்கிறார். அப்ப அவன் மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 10-11. ஹரே கிருஷ்ணா. படிங்க. அநேக வக்ரநயனம், அநேக அற்புத தர்சனம், அநேக திவ்யாபரணம், திவ்யானே கோச்ச தாயுதம், திவ்யமால் சம்பிரவதம், திவ்ய காந்தானுலேவனம், சர்வாச்சரிய மயம் தேவம், அனந்தம் விஸ்வதோமுகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சீங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே அது மாதிரி படிக்க முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும், நல்லது. ஓகேங்களா? சரி. இந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களை பகவானுடைய விராட் ரூபத்தை காட்ட ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா அவன் சொல்றான், அர்ஜுன வர்ணிக்கிறான் பாருங்க. அநேக கண்களும், அநேக வாய்களும், அநேக அற்புதங்களும், தரிசனங்களும் அர்ஜுனன் கண்டான். இங்க அர்ஜுன வர்ணிக்கல, தவறா சொல்லிட்டேன். இது சஞ்சயன் தான் சொல்லியிருக்காரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது கோர்வையா படிக்கும்போது நமக்கு தெரியும். ஏன்னா சஞ்சயன் தான் போன ஸ்லோகத்துல ஆரம்பிச்சார். இப்ப இந்த ஸ்லோகத்தையும் அப்படி கண்டினியூ பண்றார். அர்ஜுனன் கண்டான், பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்பட்டிருந்த இந்த ரூபம்
திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்த தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்ய வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்துமே அற்புதமாக பிரகாசகமாக எல்லாவற்றையும் எங்கும் பரவி காணப்பட்டது. யாரு? சஞ்சயன். சஞ்சயனுடைய திருவாயால சொல்ல ஆரம்பிச்சான். பகவானுடைய வாசனை மலர்கள், அதே மாதிரி அவர் உடல்ல பூசி இருக்கிற சந்தனம், ஜவ்வாது, உடல்ல பூசி இருக்கிற அந்த நறுமணங்கள்லாம் வந்து அவனுக்கு தெரியுது. அங்க பாக்குறான். அதே மாதிரி அந்த ஸ்மெல்ல அவனுக்கு உணர ஆரம்பிச்சான். ரொம்ப அழகா வந்து பகவான் அந்த இதை வந்து வர்ணிக்கிறான். எங்க இருக்கிறான்? திருராஷ்டிர ரூம்ல இருந்து வர்ணிக்கிறான். இங்க நடக்குது எங்க? குருஷேத்திரத்துல நடக்குது. அது கிட்டத்தட்ட இப்ப எவ்வளவு டிஸ்டன்ஸ் பாருங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 12:13. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. दिवि सूर्यसहस्रस्य भवद्देको पदुदतिदा यदीदा सदृशी सा स्यात् भास्तस्य महात्मनः त्रैतगस्तं जगत्कृष्णं प्रविभक्तमनेकदा अवश्य देवस्य शरीरे पाण्डवस्तदा। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா முடிச்சுங்க மாதாஜி. இந்த இடத்துல 12ல என்ன சொல்றாரு பாருங்களா? ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன் ஒரே சமயத்தில் உதயமானால் இந்த பரம புருஷோட விஸ்வரூபத்தை ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சூரியனை பார்க்கறதுக்கே நம்மளால முடியாது, இல்லைங்களா? இப்ப நம்ம இங்க குளிச்சு வச்சுட்டு வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணாவே போதும். அப்ப சூரியனை பார்த்தா கண்ணுக்கு நல்லது, உடலுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. ஆனா கண்ணால பார்க்க முடியுமா? ஆனா இங்க அர்ஜுனன் பாக்குறான். பாத்தீங்கன்னா 1000 சூரியன்கள் எப்படி இருக்குமோ அந்த தேஜை இருக்கு. அப்ப நாமெல்லாம் எங்க இருக்கும் பாருங்களேன். நம்மளாம் சின்ன எறும்பு கூட கிடையாது. சின்ன ஒரு கண்ணுக்கு தெரியாத உயிரினம் தான் நாமெல்லாம். பகவானுடைய விராட்டம் ஒரு எறும்பா இருந்து பாருங்க. ஒரு எறும்பு வந்து நிற்கும் போது ஒரு யானை நின்னா எப்படி இருக்கும்? ஒரு யானை வந்து நிற்கும் போது அப்படியே பிரம்மாண்டமா இருக்கும், இல்லைங்களா? அந்த யானை தான் தெரியுமே தவிர எங்குமே அந்த வானமே தெரியாது. சுத்தி யானை தான் தெரியும். யாருக்கு? அந்த எறும்பு. அது போலதான் நாம் பகவானுடைய விராட் ரூபத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அப்படி பிரம்மாண்டமா நிக்கிறார் அர்ஜுனன். பகவான் நிக்கிறார். அப்ப அர்ஜுனோட மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. அதுலயும் பாக்குறான். அவரோட பார்த்த அந்த விஸ்வரூப ஜோதிகளுக்கு ஒருவே சமமாகலான்றோம். அவ்வளவு பிரகாசம். ஐயன் சிவபெருமான் இருக்கார். இந்த சைட்ல பாத்தீங்கன்னா பிரம்மா இருக்காரு. இவங்களும் எவ்வளவு பெரிய தெய்வங்கள், இல்லைங்களா? ஆஞ்சநேய பகவான் இருக்காரு, இந்திர பகவான் இருக்காரு, எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாம் சுத்தி நிக்கிறாங்க. இந்திரன் இருக்காரு, சிவபெருமான் இருக்காரு, எல்லாமே தெய்வங்கள் எல்லா தெய்வம் ஒரே இடத்துல பாக்குறாங்க. அப்ப என்ன மாதிரி தேஜி இருக்கும் பாருங்க, இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா 13ல சொல்றார், அச்சமயத்தில் இறைவனோட விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களான பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்வரூபங்களையும் ஒரே இடத்தில் அர்ஜுனன் காண முடிந்தது. அர்ஜுனன் வர்ணிக்கல, இப்பவும் பாருங்க சஞ்சயன் தான் வர்ணிக்கிறான். ஏன்னா அர்ஜுன் அப்படியே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கான். பகவானுடைய விராட் ரூபத்தை. நிறைய விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு சஞ்சயன் பார்த்துட்டு திருதராஷ்டிரர் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அங்க அந்த ரூம்ல இருந்து உட்காந்துக்கிட்டு, இல்லைங்களா? 14வது பதம் என்ன நடக்குது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. சரி. பின்னர் வியப்பிலும் குழப்பத்திலும் முழுகிய அர்ஜுனன் தனது உடலில் மைக்கூச்ச செறிய சிரம் தாழ்ந்து வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுறு கடவுளை பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ஏன்னா பார்த்துட்டான் அவருடைய விராட் ரூபத்தை பார்த்த உடனே என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியல அவனுக்கு. இப்ப நமக்கு அப்படித்தானே, இல்லைங்களா? நாமெல்லாம் வந்து ஒரு இடத்துல ஒரு ரூம்ல படுத்துட்டு இருக்கோம், தனிமையில படுத்துட்டு இருக்கோம். ஏதோ ஒண்ணு வித்தியாசமா ஒண்ணு டக்குன்னு போதும், நம்ம என்ன பண்ணுவோம்? பயம் வந்துடும், இல்லைங்களா? பயம் வந்துடும். அப்புறம் கை காலம் நடுங்க ஆரம்பிச்சிட்டோம், உடலாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். எல்லாம் என்ன பேசணும் தெரியாது, பயந்துகிட்டே ஒரு வாரத்துல போய் உட்காந்துப்போம். அது போலதான் அந்த மனநிலைக்கு வந்துட்டான் அர்ஜுனன். ஏன்னா பகவானோட விராட் ரூபத்துல தேவர்கள் மட்டும் கிடையாது, தெய்வங்கள் மாத்திரம் கிடையாது, அசுரர்கள் எல்லாரையும். என்ன இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, பகவானுடைய விராட் ரூபத்திலேயே அர்ஜுனனையே பாக்குறான். அவன் அப்பயே கேட்டான், எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனே அப்படின்ட்டான். எல்லாருடைய உருவத்தையும் பார்க்கணும் இல்லையா? ரொம்ப அழகா வந்து காட்டுறாரு. ஹரே கிருஷ்ணா. 15, 16 யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण। अर्जुन वास पश्यामि देवांस देवतेः सर्वांश तथा बोध विशेष संगा ब्रह्माणम ईश्वरं
கமலாசம்சதம் ரிஷிம்ச சர்வான் புருகாம்ச திவ்யான். 14. அநேக பகுதர வக்ர நேத்திரம் பஷ்யாமி பகுதர வக்ர நேத்திரம் பஷ்யாமி துவாம் சர்வதோ அனந்தரூபம் நாந்தம் ந மத்தியம் ந புனஸ்தவாதியம் பஷ்யாமி விஸ்வரூபா. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. 15 சொல்றார். இப்ப அர்ஜுனன் பேசுறார். இது வரைக்கும் இது சஞ்சயன் தான் பேசிட்டு இருந்தார். இப்போ பாத்தீங்கன்னா அர்ஜுனன் சொல்றார். என்ன சொல்றாரு பாருங்க. எனது அன்புக்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், ஐயன் சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களும் நான் காண்கிறேன். ஐயன் சிவபெருமான் இருக்காரு சரிங்களா. நாரத முனியும் பாக்குறான், பிரம்மாவையும் பாக்குறான், வியாசரையும் பாக்குறான், எல்லாத்தையும் பாக்குறான் பகவான் ரூபத்துல. தேவாதி தேவர்கள் எல்லாரையும் பார்க்கிறார் விராட் ரூபத்துல. அப்படி மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. அதாவது ஒரு விஸ்வாமுத்திரர் பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் அவர் தவம் இருக்கிறார். தவம் இருந்து ஏன் பிரம்ம ஜோதியில கலக்கணும், பிரம்மனை அடையணும். அதாவது அந்த இதுல நிலையில அடனதுக்காக அவர் 2000 வருஷம் தவம் இருக்கிறார் இல்லைங்களா. கடைசியில என்ன ஆச்சு, ஃபெயிலியர் ஆகி போச்சு. திருப்பியும் ஒரு பெண்ணை பெற்றுக்கிட்டார். அந்த பொண்ணு கூட சேர்ந்து ஒரு பொண்ணை பெற்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் திருப்பியும் போய் தவம் இருக்கிறார். அதுக்கப்புறமா தான் அவருக்கு என்ன கிடைக்குது. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க பிரஜாபதிகள், ரிஷிகள், அப்புறம் பிரம்ம ரிஷிகள், ஞான ரிஷிகள், அது மாதிரி சொல்லுவாங்க. பிரம்ம ரிஷின்னு பட்டம் வாங்கறதுக்காகவே அவர் 5000 வருஷம் தவம் இருந்தார். அப்ப கூட பகவானை உணர முடியல, பகவானுகிட்ட போய் சேர முடியல. அதுக்கப்புறமா தான் பக்தி கொடுத்து சேர்றாரு அவர் இல்லைங்களா. அந்த மாதிரி 2500 வருஷம், 5000 வருஷம், 10000 வருஷம் தவம் இருக்கணும் பகவானுடைய விராட் ரூபத்தை பார்க்கறதுக்கு. அப்படி கூட அவங்களுக்கு கிடைக்கல. ஆனா இந்த இடத்துல ரொம்ப சுலபமாக கிடைச்சிது. ஆனா நமக்கும் கிடைக்கும். இந்த கலிகாலத்துல கண்டிப்பா உண்டு. தேவர்கள்லாம் சொல்லுவாங்க, தேவாதி தேவர்கள்லாம் இந்த கலிகாலத்துல பிறந்தா பகவானுக்கு ஈஸியா பக்தி கொடுத்து சீக்கிரமா பகவான் போக முடியும். ஆனா நாமோ அதை போறது மாட்டோம். ஏன்னா நாம் இதெல்லாம் பாசாங்குத்தனமான லோகம் இல்லையா. அவ்வளவு சீக்கிரமா நம்ம பக்தி கொடுக்க முடியும். நம்ம குடும்பத்துல பந்தப்பட்டு போயிருக்கிறோம், சமுதாயத்துல பந்தப்பட்டு போயிருக்கிறோம், தான் என்ற அகந்தில சுற்றி கிடக்கிறோம் இல்லைங்களா. ஆனா ஈஸியா பக்தி கொடுத்து பகவானுக்கிட்ட போக முடியும். அவருடைய ரூபத்தையும் நம்மளால பார்க்க முடியும். நாம அதுக்கு தகுதியா இருக்கணும், நாம மேன்மைப்படுத்திக்கணும் இல்லைங்களா. அதுதான் சொல்றாரு, உலகத்தில் இறைவனே விஸ்வரூபமே நான் உமது உடலில் பற்பல கைகளையும் வயிறுகளையும் வாய்களையும் கண்களையும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உண்மை நான் ஆதியோ அந்தமோ நடுவு காண முடியும். எங்க நடு இருக்கு, எங்க ஆரம்பம் இருக்கு, எங்க முடிவு இருக்குன்னு தெரியல அர்ஜுனனுக்கு. அப்படி நிக்கிறார் பகவான். பாத்தீங்கன்னா மேகமே தெரியல, வானமே தெரியல, சுத்தமா அப்படி உருவத்தையும் அவனால பார்க்க முடியல. அந்த ஒரு ஆளை பாக்குறோம்னா அந்த நேரம் வேணா பார்க்க முடியும் இல்லைங்களா. நம்ம காலாண்டு தவுளூண்டு குட்டியா உட்காந்து எப்படி பார்த்தா எப்படி பார்க்க தெரிய முடியும், தெரியாது இல்லைங்களா. அந்த மாதிரி நிக்கிறார் பகவான். அவர் மாதிரி நின்றாலும் பரவாயில்ல, எல்லா தெய்வங்களையும் நீ காட்டுறாரு. கொஞ்சம் கடினமா தான் இருக்கும், நினைச்சு பாருங்களா. அது அப்படியே இது பண்ணுங்க. இந்த பௌர்ண அத்தியாயத்தை ஜபம் பண்றீங்கன்னு வச்சுங்களேன். ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபம் பண்ணும்போது இது என்னெல்லாம் அர்ஜுனன் வர்ணிச்சானோ, என்னெல்லாம் பகவான் சொன்னாரோ, இது அப்படியே உள்ளுக்குள்ள வாங்கிக்கிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபிச்சு பாருங்களேன். அது நினைக்கணும். அதை விட்டுட்டு நீ நைட்டு சூப்பர் சாப்பாடுப்பா, நாளைக்கு காலைல ஆபீஸ்ல இந்த ஒர்க் இருக்குப்பா, அந்த ஒர்க் பண்ணி ஜபமால இப்ப ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்பா அது நினைச்சிருன்னு வச்சுங்களேன், அந்த ஞானம் கிடைக்காது, பக்தி ஏறாது, மைண்ட்ல நிக்காது. பகவானுடைய ரூபம், பகவானுடைய வைபவம், பகவானுடைய விக்கிரகம், அதை நினைச்சு நினைச்சு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி பாருங்களேன், கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். அவன் தாங்க கர்ம யோகி. அப்பதான் மனதையும் உடலையும் புத்தியையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்ல நான் கோயிலுக்கு போனேன், அங்க கொடுத்தாங்க துளசி கொடுத்தாங்க, குடிச்சேன், தேய்ச்சிக்கிட்டேன், வந்துட்டேன், துளசி எழுதி பாக்கெட்ல வச்சுக்கிட்டேன், அதெல்லாம் பக்தி கிடையாது. காதுல வச்சுக்கிட்டேன், தலையில வச்சுக்கிட்டேன், அதெல்லாம் பக்தியே கிடையாது. பகவானுடைய ரூபம், அவருடைய வைபவம், அவருடைய லீலைய நினைச்சு நினைச்சு நம்ம அங்க பார்க்கும் போதே படுத்துட்டு இருப்பார் பகவான். ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருப்பார். இப்ப பாரதிதாஸ் கோயில்ல போனீங்கன்னா எப்படி நிப்பாரு பாருங்க, அப்படியே கம்பீரமா நிக்கிறார். அவரை பார்த்து அப்படியே வணங்கும்.
இப்படி மனம் உருங்கி வணங்கணும். அப்பதான் நாம அந்த அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அங்க போய் 1008 பிரச்சனையை வச்சுக்கிட்டு பகவான்கிட்ட போய் வணங்கினா கண்டிப்பா அந்த ஐஸ்வர்யம் கிடைக்காது. அந்த கோவில் உள்ள எல்லையில நின்னா கூட கிடைக்காது நமக்கு, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 17, 18, 20, 21 இந்த பதங்கள் படிக்க முடியுமா? இல்ல நான் படிச்சுட்டோமா? நானே இப்ப முடிச்சிட்டுமா? படிக்க முடிஞ்சா படி. சரி, நானே முடிச்சிடறேன் பிரபு. ரொம்ப சின்ன சின்ன லெட்டர்ஸா இருக்கும், நான் படிக்கிறேன். 17 என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எறும் நெருப்பினால் போன்று எல்லா திசைகளும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பது கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள், சக்கரங்கள் மற்றும் அலங்கரிக்கப்பட்ட உமது உருவம் எல்லா இடங்களும் பிரகாசமாக விளங்குகிறது. கதைகள் பகவானுக்கு எத்தனை கைகள் இருக்கும் தெரியுங்களா? அவ்வளவு பல்லாயிரக்கணக்கான கைகள் இருக்கு. அந்த ஒரு கையிலும் ஒரு ஆயுதம். பகவானுடைய இந்திரனோட வஜ்ராயுதம் இருக்கு. அவனுடைய யானை ஐராவதம், அதையும் காட்டுறார் பகவான். எல்லா விலங்கையும் காட்டுறார், எல்லா நாகத்தையும் காட்டுறார். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க. ஐராவதம் நின்னுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த யானை ஒயிட் கலர்ல இருக்கும். அப்படி நின்னுச்சுன்னு அவ்வளவு கம்பீரமா இருக்கும். அதுவும் இந்திரனோட ஐராவதம் பாருங்க, அவ்வளவு பிரகாசமானது அந்த ஐராவதம். ஒரு கதைகள் எப்படி இருக்கும் பாருங்க, இல்லைங்களா? அப்படி இதெல்லாம் பார்த்து ரொம்ப பிரமிச்சு நிற்கிறான் அர்ஜுனன். அதாவது அறிய வேண்டியவர்களே முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தரமாகிய முழுமுழு கடவுள். இதுவே எனக்கு அபிப்பிராயம். பகவான ரொம்ப அழகா வர்ணிக்கிறான். இது மாத்திரம் இல்ல, 20 சொல்றான் பாருங்க. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் எல்லா திசைகளையும் வியாபித்துள்ளீர் மகாத்மாவே. இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூலகம் குழம்பி உள்ளது அப்படின்றான். இன்னைக்கு இப்போ அர்ஜுனன் மகாத்மான்றான். அதே 9ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்றாரு பகவான் ராஜ வித்யா ராஜகுல. யாரெல்லாம் அனனைய பக்தி கொடுக்குறானே அவன்லாம் என்னுடைய மகாத்மாக்கள்ன்றார். சதா நேரமே உட்கார்ந்தா எழுந்தா நின்னா கிருஷ்ணா நாராயணா கோபாலா மாதவா கேசவா நாராயணா நாராயணான்னு சொல்றான் பாருங்க. அவன் எல்லாமே என்னுடைய பக்தன் மாத்திரம் இல்ல, என்னுடைய மகா ஆத்மான்றார் பகவான். ஆனா இந்த இடத்துல அர்ஜுனன் பகவான மகா ஆத்மான்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறான். அற்புதம் இல்லைங்களா? 21 பாருங்க. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மல் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களின் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடைய பிரார்த்தனை செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதிரியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். ஏன்னா பெரிய பெரிய மகரிஷிகள், இதோ விஸ்வாமுத்திரர் இருக்கிறார், பிருகு இருக்கிறார், கசிப முனிவர் இருக்கிறார், எல்லாமே இருக்கிறாங்க, பரத்வாஜர் எல்லாமே இருக்கிறாங்க இந்த ரூபத்துல. ஆனா இந்த ரூபத்தை பார்த்த உடனே என்னடா புதுசா இருக்கு, பார்த்ததே இல்லையே, உலகத்துல எங்கேயுமே இல்லையே. நரசிம்ம அவதாரத்தை பார்த்திருக்கோம், மேல இருந்துட்டு உட்காந்து பார்த்திருக்கோம், ராமபிரான அவதாரத்தை பார்த்திருக்கோம், கூர்ம அவதாரம் பார்த்திருக்கோம், மச்ச அவதாரம் பார்த்திருக்கோம். இது என்னடா ஒரு அவதாரம் சொல்லிட்டு பயந்துட்டு அங்க ஓடுறானுங்க ஒருத்தனும். அதையும் அர்ஜுனும் பார்த்துட்டு இருக்கான், பார்த்துட்டு வர்ணிக்கிறான், இல்லைங்களா? ஏன்னா இது புதுமை, யாருமே கண்டிராத ரூபம், இது கண்டிராத கேட்டிராத ரூபம். இதுவும் இந்த விஸ்வரூபத்தை அவ எப்படி இருக்கும் பாருங்க. இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்றான் விஸ்வாமித்திரன், இது வரைக்கும் கேட்டதே இல்லைன்றான் பிறகு. எல்லாருமே அங்கங்க பிச்சுக்கின்னு ஓடுறாங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 23, 24 என்ன சொல்றான்னு பார்ப்போம். 23 பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, வலிமையான புயங்கள் உடையவரே பகவான வர்ணிக்கிறான் அர்ஜுன. சூப்பரா. அதாவது உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வாயிர்கள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்களும் உள்பட உலகில் அனைவரும் குழம்பி உள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பி உள்ளேன்றான். இங்க அங்க ஓடுறாங்க, என்னடா இப்படிப்பட்ட உருவம் நிக்குது, யாராது புரிஞ்சுக்க முடியல அவங்களால. அர்ஜுனன் தான் புரிஞ்சுக்கிட்டான், அதே மாதிரி சஞ்சயன் புரிஞ்சுக்கிட்டான். ஆனா இவங்க உள்ளுக்குள்ள இருந்துட்டு புரியல. நமக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பெரிய உருவம் நின்று என்ன நினைப்பீங்க, எல்லாம் ஓடதானே பாப்பீங்க, இல்லைங்களா? என்னடா இப்படிப்பட்ட உருவம் நிக்குது, நான் பயந்துகிட்டு ஓடுவீங்க. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா மகரிஷிகள், ராஜரிஷிகள், பிரம்ம ரிஷிகள், பிரஜாபதிகள், பெருமுனிகள் எல்லாமே தடிங்க போய் நிக்கிறாங்க பகவானுடைய விராட் ரூபத்தை பார்த்து, இல்லைங்களா? ஏன்னா ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஊட்டியில இருந்தா ஒரு வாசனை வரும், சென்னையில இருந்தா ஒரு கார்பன் டை ஆக்சைடு வாசனை வரும், ஏன்னா வண்டிக்கு நிறைய ஓடுறதுனால அந்த வாசனை வரும்.
இப்ப கன்னியாகுமரியில ஒரு வாசனை வரும், காஷ்மீர்ல ஒண்ணு வாசனை இருக்கும், ஆந்திராவில் வரணும். இப்ப உலகம் ஃபுல்லா ஒரு வாசனை இருக்கும் இல்லைங்களா? இந்த உலகமே நான் தனக்குள்ள இருக்கும் போது பாத்தீங்கன்னா அப்ப என்ன மாதிரி நறுமணம் இருக்கும், என்ன மாதிரி காற்றுகள் இருக்கும், என்ன மாதிரி தேஜி இருக்கும் பாருங்க பகவானுடைய விராட் ரூபத்தை. அப்ப அர்ஜுனுக்கு அந்த கண்ணுக்கு பார்க்கணும் இல்லையா? பார்க்கவே முடியாது இல்லையா? அவருடைய அனுகிரகத்தோட தான் பார்க்கிறான். அந்த கண் அற்புதமான கண் பார்வை கொடுத்திருக்காரு பகவான் அர்ஜுனுக்கு. அது பகவானுடைய ஐஸ்வர்யம் இருந்தாதான் கிடைக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள் நிறைந்து, அதாவது நிறைந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடைய உம்மை நான் காணும் பொழுது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனதின் சமநிலை தக்க வைக்க இனிமேல் என்னால் இயலாது அப்படின்றான். பயம் வந்துச்சு, நல்ல பயம் வந்துச்சு அர்ஜுனுக்கு. ரொம்ப அழகாவும் வர்ணிச்சுட்டே வேற சொல்றான் இல்லைங்களா? 26, 27, 28 பாருங்க. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரர் எல்லா புத்திரர்களையும் அதாவது பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது அதாவது பாண்டு சைடுல உள்ள வீரர்களும் முக்கியமான வீரர்கள் உம்முடைய வாயுக்குள் விரைந்து நுழைகின்ற அவர்களை சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதை நான் காண்கிறேன். இப்போ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இறந்த காலத்தை சொன்னார். இறந்த காலம் எது? அந்த முனிவர்கள், பிரஜாபதிகள், பிரம்ம ரிஷிகள் எல்லாம் ஓன்னதா பார்த்தான். அது இறந்த காலம் இல்லைங்களா? இப்ப பாக்குறது எதிர்காலம். அர்ஜுனுக்கே எதிர்காலம். எல்லாம் இன்னும் வாரே ஸ்டார்ட் பண்ணல, இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல. அதுக்கெல்லாம் டவுட் வந்தாலும் உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு பகவான். இந்த உபதேசம் முடிஞ்ச வந்தா சண்டையே ஆரம்பிக்க போறான். அப்பதான் நான் சொல்ல போறான். இப்ப சொல்றான் 18 அத்தியாயத்துல 75 சொல்றான். அப்பதான் அர்ஜுனா, கிருஷ்ணா நான் எழுந்து போர் பண்ற ரெடி ஆயிட்டா கிருஷ்ணா அப்படின்றான். 73 சொல்றான். அதுக்கப்புறமா தான் சண்டையே போட போறானுங்க. ஆனா இங்க பகவானுடைய விராட் ரூபத்துல பாக்குறான். பீஷ்மர் உள்ள போறார், துரோணர் உள்ள போறார், கர்ணன் உள்ள போறான், இவங்களுடைய படை வீரர்கள்லாம் உள்ள போறாங்க. துருபதனு போறான், துஷதூபன் போறான், அதே மாதிரி இவங்க எல்லாருடைய பிள்ளைகள்லாம் உள்ள போறாங்க. எல்லாத்தையும் பாக்குறான், நல்லது கெட்டது எல்லாத்தையும் பாக்குறான் பகவானுடைய விராட் ரூபத்தில். நசுக்கப்படுது, பல்லுக்குள்ள நெசுக்கிறாங்க அப்படியே. அப்போ நதிகளை பல்வேறு அலைகடலாக நோக்கி செல்வது போல மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உன் வாய்க்குள் நுழைகின்றன. எப்படி இருக்கும் பாருங்க. என்னடா தாத்தா போறாரு, துரோணாச்சாரியார் நம்முடைய குரு போறாரு, அண்ணன் கர்ணம் போறான், எல்லா வீரர்களும் நம்ம வீரர்கள்லாம் வாய்க்குள்ள போறாங்களே அப்படின்றான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 32வது பாதம் பாருங்க. பகவான் அவன் வர்ணிச்சான் இல்லையா? அதோட பகவானோட அவன் அனுபவத்தை சொன்னான். இப்ப பகவான் ரொம்ப அழகா அது விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. புருஷோத்தரமான புழுமுழு கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்கள் அதாவது நீ மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்து உள்ளேன், உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர. இருதரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர் இல்லைங்களா? தர்மத்தை காக்க தானே பகவான் வர்றார். 4வது அத்தியாயத்துல சொன்னார் இல்லையா? தர்மத்தை காக்க ஒரு யுகமா பகவான் அவதாரம் கொடுக்கிறார். ஆனா முழுமுறு கடவுளான கிருஷ்ணர் அவதாரம் கொடுக்கிறது 43,32,000 வருடங்கள் ஒரு முறைதான் பகவான் அவதாரம் கொடுப்பார். ஆனா அவரோட அவதாரம் லட்சக்கணக்கான அவதாரங்கள் இருக்கு. முழுமுறு கடவுள் அவதாரம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 33 என்ன சொல்றாரு பாருங்க. எனவே எழுந்து போரிட தயாராகு, உமது எதிரிகளை வென்று புகழும் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவருமே ஏற்கனவே மரணத்தை கண்டு விட்டனர். எனவே போரில் நீ ஒரு கருவியா மட்டும் செயல்படுவாயாக என்றார். ஏன்னா ஆல்ரெடி விராட் ரூபத்துல பகவான் விராட் ரூபத்துல எதிர்காலத்தை பகவான் காமிச்சிட்டார். எதிர்காலத்துல என்னென்ன பார்த்தோம் இல்லைங்களா? எல்லாருடைய இவங்களுடைய அதிகாரிகள், அவங்களுடைய எழுத்தாப்புல உள்ள தாத்தா, அவருடைய குரு, அப்புறம் மாமா சல்லியன், மாமா சகுனி எல்லாருமே உள்ள போறாங்க, வாய்க்குள்ள போறது. அப்ப ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு, அவங்க எல்லாமே இறக்க போறான்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப அங்க என்ன இருக்குது? வெறும் உடல் மாத்திரம் தான் இருக்கு. அப்ப உடல் நீ கொல்லாமல. ஆனா இந்த சண்டால கொல்ல மாட்டேன்றான், போர் செய்ய மாட்டேன்றான். இன்னும் அவனுக்கு ஞானம் வேணும், இன்னும் நிறைய வேணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா.
நம்ம எப்படி இந்த இந்த கலிகாலத்துல பௌதிகத்துக்கு ஆசைப்பட்டுக்கிறோம். நாக்கு ருசியா இருக்கணும், கண்ணுக்கு இதமா இருக்கணும், காதுக்கு இதமா சங்கீதம் கேட்கணும், வீட்டுல ஏசி இருக்கணும், பெட்டு மெத்தமெத்தியா இருக்கணும், நம்ம சுகமா வாழணும், காரோட போகணும், பங்களாவோட வாழணும், இப்படி நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அர்ஜுனோட மனநிலை எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஞானம் வேணும், பக்தி வேணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், வேதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவு ஆவலா இருக்கிறோம். ஆனா நம்ம எல்லாம் பௌதிகவாதிகள், நம்ம எல்லாம் கருமிகள். தப்பு இல்லை. ஆனா இனியாவது நம்ம அந்த கோலத்துல இருக்கக்கூடாது. கன நேரம் திருந்தாவே போதும், கொஞ்ச நேரம் பக்தி கொடுத்தா போதும், ஒரு நிமிஷம் நீங்க பக்தி கொடுத்தா கூட போதும், முக்தி தான். அந்த ஒரு நிமிஷம் கூட எப்படி கொடுனா பகவானை பத்தி நினைக்கணும். அந்த ஒரு நிமிஷத்துல ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல முடியும். முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு நிமிஷம் பண்ண போறீங்க, நாளைக்கு 2 நிமிஷம் பண்ண போறீங்க, இன்னொரு நாளைக்கு 3 நிமிஷம் பண்ண போறீங்க, அடுத்த நாள் 5 நிமிஷம், அப்புறம் என்ன பண்ணுவீங்க? 24 மணி நேரமா பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த நாவுல பகவானுடைய நாம தாண்டவாடும், பிரசாதத்தை சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க இல்லைங்களா? பகவானுடைய அவருடைய மகிமையே அப்படிப்பட்ட மகிமையா இருக்கு. அதுக்கு நாம தான் முயற்சி எடுக்கணும். பகவான் முயற்சி எடுக்க மாட்டார், பகவான் சொல்லி கொடுப்பார், அவ்வளவுதான். வேதங்கள் மூலியமா சொல்லுவார். நாம தான் முயற்சி எடுக்கணும். ஏன் இங்க படைச்ச, ஏன் இங்க வந்தன்னு கேள்வியே கேட்கக்கூடாது. நாம தான் அது கட்டமைக்க. அடுத்த பிறவிய நாம தான் கட்டமைக்கிறோம். பகவான் கட்டமைக்கல, அப்பா அம்மா கட்டமைக்கல, தேவர்கள் கட்டமைக்கல. நாம தான் அடுத்த உடலை தேடி இந்த கலியுகத்துல இந்த டைம்ல நிகழ்காலத்துல நாம செய்யற வினைதான் இல்லைங்களா? அப்ப பகவான் எப்படி குறை சொல்ல முடியும்? அப்போ இருக்கிற டைம்ல பகவானுக்கு ஹரிபக்தியோட நம்ம நடந்துக்கணும். இதுதான் 33 சொல்லுது. 34, 35 பாருங்க. துரோணர், பீஷ்மர், ஹைத்திரியன், கர்ணன் மற்றும் இதர வீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடுவது உமது எதிரிகளை நீ நேரில் போரில் வீழ்த்து விடுவாய் அப்படின்றார் 34. ஆல்ரெடி எல்லாமே வாய்க்குள்ள போனது நீ பார்த்துட்ட, இனி உனக்கு என்ன கவலை? எழுந்து அடிக்க வந்தான, போ கிளம்ப வேண்டான்றான். அப்போ இந்த கல்வியம்மங்க இன்னும் கம்முன்னு தான் கேட்டு இருக்கான். இங்க 35 பாருங்க. திருராசரம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுறு கடவுளிடம் இத்தகு உரையாடலை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தாழ்ந்த அந்த வண்ணம் அவன் பகவான் கிருஷ்ணனிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். அப்ப இது வரைக்கும் அர்ஜுன வர்ச்சனை தான். இப்போ இங்க என்ன சொல்றான் பாருங்க, என்ன சொல்றான்? இவனும் சொல்றான் பாருங்க, முழுமுறு கடவுள் அப்படின்றான். முழுமுறு கடவுள், ஆதி அந்தம் இல்லையா பகவான். இவனும் இப்ப வணங்க, இவனும் பாத்தீங்கன்னா பகவானை போற்ற ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா பகவான் அப்படித்தானே. சாதாரண ஒரு பகவானுடைய பக்தன் ஹரிதாஸ் தாகூர். ஹரிதாஸ் தாகூர் ஒரு மாற்று மதத்திலிருந்து வந்தவர், இஸ்லாமிய மதத்திலிருந்து வந்தவர். அவர் ஒரு ஹரிதாஸ் தாகூர். அவரு மாற்றம் ஏற்பட்டு நம்ம பகவானுடைய பக்தி மார்க்கத்துல ஒரு நாளைக்கு 3 லட்சம் ஹரிநாமத்தை சொல்றவர். அவரை மயக்கிறதுக்கு அந்த நவாப் என்ன பண்றான்? நம்ம ஜாதிக்காரன், நம்ம மதத்துக்காரன் இங்க போயிட்டான்டா, அவன் சனாதனத்தை ஃபாலோ பண்ண போயிட்டான்டா, வேசி அனுப்புடா அவனை அப்படின்னு சொல்லிட்டு வேசி அனுப்புறாங்க. வேசி அவர்கிட்ட கேட்கிறா, ஐயா உங்கள்கிட்ட பேச வேண்டிய கொஞ்சம் பேசலாமான்னு. அம்மா கொஞ்ச நேரம் நில்லு, நான் பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்கேன், இதை முடிஞ்ச உடனே வரேன் அப்படின்னு. அவர் ஒரு நாளைக்கு 3 லட்சம் ஹரிநாமத்தை சொல்றவர். அவர் எப்படி சீக்கிரமா வருவாரு? இந்த அம்மா பார்த்தது, 1 நாள் பார்த்து, 2 நாள் பார்த்து, 3 நாள் பார்த்து, 4 நாள் பார்த்தது, கடைசி வரைக்கும் வரவே இல்லை. கடைசி இந்த அம்மா என்னாச்சு? அவ்வளவுதான், பகவான்கிட்டே ஐக்கியம் ஆயிடுச்சு. அவர் நாமத்தை காதால கேக்குது. கேட்டு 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 என்னாச்சு? உட்காந்து அவர் கூட உட்காந்துக்கிட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி, பகவான் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சு. ஏன்னா பகவான் நாமத்தை காதால கேட்கறவங்களுக்கே முக்தி. அப்போ இவன் சஞ்சயன் எப்படிப்பட்ட இது பாரு, ஏற்கனவே வியாத வியாசரோட சிஷியன் வேற, இவன் அவருடைய சிஷியன் வேற. அப்படிப்பட்டவருக்கு ஒரு அனுகிரகம் கிடைச்சிருக்கு. அப்ப பகவானை உணர முடியும் இல்லையா? நமக்கும் உணர முடியும். அது ஹரிபக்தி தான் நமக்கு முக்கியமா வேணும் இல்லைங்களா? இந்த இடத்துல பாருங்க 36, 37 அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே. இந்த புலனுக்கு அதிபதி யாரு? பகவான் தான். இந்த உடலுக்கு அதிபதி பகவான் தான். நாம நினைக்கிறோம் இது என் கை, இது என் கை, நான் பலசாலி, என் காலு, நான் தான் பேசுறேன், நான் தான் விளையாடுறேன், நான் தான் ஓடுறேன்னு நினைக்கிறோம். நாம செய்யவே இல்லை. இது எல்லா புலனுமே நம்ம குணத்துக்கு தகுந்த மாதிரி நாம வழிபாடு பண்றோம். சத்துவ குணத்துல இருக்கோமா அந்த வழி, ரசோ குணத்துல இருக்கோமா அந்த வழிபாடு பண்றோம், தமோல இருக்கோமா அந்த வழிபாடு பண்றோம். அது யார் பண்றா? நாம பண்ணல. நமக்குள்ள இருக்கிற அந்த, அதாவது என்ன சொல்றோம், அதாவது பண்ணீங்கன்னா இந்த பகரங்க சக்தின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த மாய, அந்த மாய நம்மள ஆட்டி படைக்கும். அதுதான் சொல்றாரு, புலன்களின் அதிபதியே
உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அப்ப இந்த புலன் இன்பத்துக்கெல்லாம் அதிபதி யாரு? பகவான் தான். அப்ப அவரு வணங்கினாதான் இந்த புலன் அடங்கும். ஆனா வணங்காம இருந்தனா இது ராட்சசத்தனமாக அது செயல்பட்டு இருக்கும். அது ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும், கண்டதை ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணது யாருன்னா பகவான் தான் கண்ட்ரோல் பண்ணும். அப்ப பகவானுக்கிட்ட அனுகிரகம் கூட நம்ம செயல்படணும் இல்லைங்களா? அது ரொம்ப புரிஞ்சுக்கணும். அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பட்டுதல் கொள்கின்றனர். சித்தர்களும் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமற்று இங்கும் அங்கும் முடிகிற அனைத்தையும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இது 36. 37 பாருங்க. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களும் ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களே, தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா கிரகங்களுக்கும் எல்லா காரணங்களுக்கும் காரணமாய் இந்த ஜடத்தோற்றத்தின் அப்பாற்பட்டவர். இப்போ புலன்களை அதிபதியே சொன்னார். இப்போ எல்லா ஜடத்தோற்றத்திற்கும், எல்லா இயற்கையும், இந்த உடல் சம்பந்தப்பட்ட, இந்த இயற்கை சம்பந்தப்பட்ட, இந்த பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவரே அப்படின்னு வர்ணிக்கிறான். நீரே ஆதிதேவர், புருஷர், மிக பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவர், அறியப்பட வேண்டியவரும் நீரே, பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றமே முழுதும் தாங்கள் பரவி உள்ளீர்கள். 38 சொல்றான் இல்லைங்களா? 41, 42 பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் இந்த பதம். உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல், கிருஷ்ணா, யாதவா, நண்பா என்றெல்லாம் உம்மை அகந்தையோடு அழைத்து உள்ளேன். பிரேமத்தாலும் நான் செய்யாத அனைத்தையுமே, செய்தவை அனைத்தையுமே தயவு செய்து மன்னிக்கும்ன்றார். நாம் எப்போ பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்க போறோம்? ஏன்னா நாமளும் அப்படித்தானே இருந்திருப்போம் இல்லைங்களா? சும்மா இருப்பா, நீ சனிக்கிழமானா இப்படி விரதம் இருக்கிறீங்க, யார் அம்மாவை திட்டுவோம், அப்பாவை திட்டுவோம், சொந்த பந்தங்கள் திட்டிக்கினே இருப்போம். இந்த பகவானுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் தொல்லை கொடுத்துருக்கிறார், எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு நான் பகவானை திட்டுவோம். என்னையா இப்படி வச்சிருக்க, எனக்கே சாப்பாடு கொடுக்க மாட்டேன், எனக்கே அந்த ஞானத்தை கொடுமன்னு அவர் திட்டிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம அறியாமல் தான் இருந்தோம், அர்ஜுனன் மாதிரி அறியாமல் இருந்தோம். அப்ப பகவான் கிட்ட சங்கல்பம் எடுத்துக்கணும், இனி அதை தவறு செய்ய மாட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நான் தான். அப்ப நான் ஒழுக்கமா இருக்கிறேன், தனி மனித ஒழுக்கத்தோடு நான் வாழுறேன் கிருஷ்ணா அப்படின்னு பகவானுக்கிட்ட நாமும் மன்னிப்பு கேட்கணும். அர்ஜுனன் எப்படி கேட்டான் பாருங்க, அது மாதிரி இருக்கணும் இல்லைங்களா? பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தாங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்கள் மத்தியிலும் அவமரியாதை செய்து உள்ளேன். இவ்வுடைந்தவரே, இத்தகைய குற்றங்களுக்கு தயவு செய்து என்ன மன்னிப்பாயாக. அவன் பகவானுடைய வேற ஒரு உருவத்தை பார்த்துட்டு அவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஆனா நமக்கு எப்படி தெரியுங்களா? நமக்கு விராட் ரூபத்தை பார்க்கணும் அவசியம் இல்லை, நம்ம கோயிலுக்கு போய் பகவான் ரூபத்தை பார்க்கணும் அவசியமே இல்லை. நமக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கார், ஆத்ம ரூபத்துல பக்கத்துல உட்கார்ந்து இருக்க, சாட்சி பறவையாக, நண்பனாக 24 மணி நேரம் இந்த உடலை விட்டு போற வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கார். நம்ம கூட பட்டு இருக்கார், நம்ம கூட எல்லா விதமான சாப்பிடுற விஷயத்திலும் சரி, பழகிற விஷயத்திலும் சரி, எல்லா விஷயத்திலும் நம்ம கூடவே இருக்கிறார் பகவான். ஆனா அர்ஜுனன் ஒரு உருவத்தை பார்த்து வர்ணிச்சிருக்கிறான், ஆனா நமக்குள்ளவே பரமாத்மா இருக்கிறார். நாம எப்போ உணர்றது சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இங்க 45 சொல்றாரு பாருங்க, இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகிறது. என்ன பார்க்கவே இல்லை இல்லையா விராட் ரூபத்தை இல்லைங்களா? இப்ப இந்த படத்துல பாக்குறீங்களா பாருங்க, எப்படி இருக்காரு பாருங்க. காரண கடல்ல இருக்கிறார், காரண உதய சாய் விஷ்ணு. அப்போ அவருடைய வாயில் இருந்தும் அவருடைய உடல்ல இருந்தும் இங்க அங்கத்திலிருந்தும் ஒரு முத்துகளா வர்றதுதான் ஒரு அண்டம். அந்த அண்டத்துக்குள்ளதான் இருக்கு 14 லோகங்கள் இருக்கு. அது மாதிரி ஏகப்பட்ட அண்டங்கள் இருக்கு, ஏகப்பட்ட அண்டங்கள் இருக்கு. காரண உதய சாய் விஷ்ணுவா இருக்கு, கார்போக உதய சாய் விஷ்ணுவா இருக்கிறார், ராதே சாய் விஷ்ணுவா இருக்காரு பரமாத்மா ரூபத்துல. எங்க 4வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்றான் பாருங்க, இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் என் மனம் குழம்புகிறது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவாயாக. பகவானுடைய விராட் ரூபத்தை பார்த்துட்டு போதும் கிருஷ்ணா, நீ நார்மலாவா அப்படின்றான்.
இங்க 46, 48, 49 கேட்கிறான் பாருங்க. விஸ்வரூபமும் 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடன் கைகள் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை சொரூபத்தில் உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை இந்த ரூபத்தில் காண நான் பேராவலுடன் கொண்டு. இப்ப இந்த காட்சி பாக்குறீங்க பாத்தீங்களா? இதுதான் பகவான் பரமாத்மா ரூபம். 3வது விஷ்ணுவா இருக்கிறார். இவர் எங்கிருந்து வர்றார்? காரண உதயசாய் விஷ்ணு, கண்கள்ல இருந்து வருவர் இவர் 3வது விஷ்ணு. இந்த விஷ்ணு யார் தெரியுங்களா? நம்ம எல்லாம் காக்கக்கூடிய விஷ்ணு. எங்க இருக்கிறார்? நமக்குள்ள இருக்கிறார். எறும்புக்குள்ளேயும் இருக்கிறார், பூச்சிக்குள்ளேயும் இருக்கிறார், நமக்குள்ளேயும் இருக்கிறார். இந்த பரமாத்மா ரூபம். ஒரு கையில கதம், ஒரு கையில தாமரை, ஒரு கையில சங்கு, ஒரு கையில சக்கரம். அழகா நிற்கிறார், காட்சி கொடுக்கிறார், மகத்தோடு நிற்கிறார் இல்லைங்களா? இது பரமாத்மா ரூபம். இந்த ரூபத்தை அப்படியே உள்வாங்குங்க. இவர்தான் காக்கும் தெய்வம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 48 குருவம்ச வீரர்கள் சிறந்தவனான எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாருமே என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்கள் செய்வதாலோ, தானங்களை, புண்ணிய செயல்களையோ, கடும் தவங்களை எனது இந்த ரூபத்தை ஜட உலகில் காண்பது இயலாதாகும். உண்மை. யாராலுமே கேட்க முடியாது. சத்தியுகத்துல பாருங்க, ஒருத்தம் போவான், கசிப முனிவர் போனான்னா 10 வருஷம் தவம் பண்ணிட்டு வருவான். பகவானை பார்க்க முடியல, மன நிம்மதி இல்ல, இறைச்சலாகுது. இங்க வந்தா நீ என்னடி இப்படி கேட்டுன்னு இருக்க? யார் அவன் பொண்டாட்டிய? யாரும் அதிதிய. அவ ஒருத்தி கேட்கிறா, அதிதி கேட்கிறா, என்ன கேட்கிறா? எனக்கு நல்ல மகனா கொடுன்னு இவ கேட்கிறா. திதி என்ன கேட்கிறா? அவனை விஷ்ணுவை கொல்லணும், இந்திரனை கொல்லக்கூடிய மகன் வேணும்னு அவங்க யாரு? கசிப முனிவர் தொல்லை பண்றான். விஸ்வாமித்திரர் எனக்கு இது வேணும்ன்றான். பிறகு இப்படி எல்லாருமே ஆளாளுக்கு ஒண்ணு இருக்காங்க. ஆனா எல்லாரும் காட்சி கொடுத்தாரா? நமக்கு அழகான இந்த பகவத்கீதை மூலியமா நமக்கு உணர வைக்கிறார். பார்க்க முடியலனாலும் உணர வைக்கிறார். பார்க்க முடியும், பக்தி மார்க்கத்துல இருந்து பார்க்க முடியும் இல்லைங்களா? எனது இந்த கோரமான உருவத்தை மீண்டும் நீ கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியிருக்கிறாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்து விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை சாதாரண 2 கை 4 கை சொரூபத்திலையும் பார்த்துட்டான். இப்ப 2 கை சொரூபத்துல பார்க்கணும் இல்லைங்களா? அதையும் கேட்கறான். 50வது ஸ்லோகத்துல இவரு யாருக்கா? சஞ்சயன் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்களேன். திருராஷ்டிரம் சஞ்சயன் கூறினார், புருஷோத்தரமான முழு கிருஷ்ணர் கூறினார், அர்ஜுனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய உமது தனது சுய உருவையும் இறுதியில் 2 கையான உருவையும் காட்டி அச்சமுட்டு இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஆனா அவனுக்கு இங்க உற்சாகம் ஆயிட்டான் அர்ஜுனன். ஆனா அங்க திருராஷ்டிரனுக்கு பயம் அல்லு இருக்காது. இப்ப அவருக்கு பார்த்த உடனே என்னடா இது, என்ன இந்த ஸ்லாங்ல பேசுறான்னு நினைக்காதீங்க. அது சென்னை பாஷையில பேசிட்டேன், தவறா எடுத்துக்காதீங்க. ஏன்னா அங்க அந்த பயம் இருக்கும். ஏன்னா தன்னுடைய 100 புதல்களுக்கு எது என்ன நினைப்பான் இல்லையா? அந்த ரூம்ல உட்காந்துக்கிட்டு, அதடா என்னடா இது, நாராயணனே வந்துட்டானடா, நம்ம பசங்களுக்கு எதி அதோ போய் தாண்டா அப்படின்பான். ஆனா அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அந்த உணரும் சக்தி அவனுக்கும் கொடுப்பார். நாம இங்க என்ன சொல்லி நாம இது பண்ணிக்கலாமே தவிர அவருக்கும் தெரியும், தெரியாம கிடையாது. இருந்தாலும் தன்னுடைய பெத்த பசங்களோட பாசம் கண்ணை மறைக்கிறவர். நமக்கும் அதே கதிதான். நம்ம வீட்டுல பிள்ளைகள் தவறு பண்ணிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த தவறுல இருந்து அவனை மீண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவோம். சட்டத்துல ஏதாவது ஓட்ட இருக்கா, போலீஸ்காரன் உள்ள வரக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது, ஏதாவது வழி பண்ணுவோம். நம்ம அந்த இது அது எல்லாமே பௌதிகம். வேதம் படிச்சவன் செய்ய மாட்டான், சாஸ்திரத்தை உணர்ந்தவன் செய்ய மாட்டான், பகவத்கீதையை படிச்சவன் உணர மாட்டான். என்ன உணர்ந்துவான்? என்ன சொல்லணும்னா, அவனை முதல்ல பிடிச்சி ஜெயில போடுங்க. அவன் தவறு பண்ணிட்டான், அவன் திருந்தணும். இல்லைன்னா 14 லோகத்துல போனாலும் இதே துக்கத்தை அவன் அனுபவிச்சுன்னு தான் இருக்கணும் அவன். ஆனா தவறு இங்கேயே அவன் திருந்தணும், இங்கேயே அந்த பாவத்தை கழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் பகவானுடைய பகவத் பக்தன் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 51, 52 என்ன சொல்றாரு பாருங்க. 51 கிருஷ்ணரே, அவரது உண்மை உருவில் கண்ட பொழுது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்த்தனனே, மனிதனை போன்ற தோன்றக்கூடிய மிக அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பனை மீண்டும் அடைந்துள்ளேன். இங்க சஞ்சயன் குறிப்பிட்டு சொல்றது, அர்ஜுனன் சொன்னதை எப்படி திரைக்கதை வசனம் எழுதியிருக்காங்க பாருங்க. பகவான் வியாசர் ரொம்ப அற்புதமா எழுதியிருக்காரு இல்லையா? இதை சொல்றது யாரு? சஞ்சயன். ஆனா அர்ஜுனன் இப்படி சொன்னா அப்படின்றதையும் இந்த இதுல போட்டிட்டு காட்டுறாரு.
புருஷோத்தரமான முழுமுழு கடை கூடினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்பொழுது நீ பார்க்கும் எனது இந்த ரூபம் காண்பதற்கு மிக அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்காக வாய்ப்பு தேவர்களும் எப்பொழுதுமே நாடுவார்கள். எல்லா தேவாதி தேவர்களும் இந்த உருவத்தை பார்க்கறது நாடித்தான் இருப்பாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, உன்முன் இருக்கும் என்னை கலங்கமற்ற, அதாவது கலப்படமற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழி மட்டுமே என்னை பற்றிய உண்மை ரகசியங்களை உன்னால் நுழைய முடியும். அவரை மட்டும் சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா பகவத்கீதை நம்ம முதல் தொடங்கும் போது ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? இந்த பகவத்கீதை யார் படிக்கிறா? நாம தான் படிக்கிறோம். யார் கேட்கிறா? நாம தான் கேட்கிறோம். யார் செயல்படணும்? நாம தான் செயல்படணும். அதுதான் சனாதனம். படிக்கிறோம், கேட்கிறோம், அதை செயல்படுத்தணும். அப்பதான் அதி உத்தம நிலையை அடைய முடியும். இதுதான் சனாதன தர்மம் சொல்லப்படும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 55 கடைசி பதம். இந்த பதமா யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. கர்மா கரும. சரி, நானே படிச்சிடறேன். எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் தனது தூய பக்தி தொண்டு ஈடுபட்டுள்ளான பலநோக்கு செயல்களை மற்றும் கற்பனை கலங்கமற்றதில், அதாவது மன கற்பனையிலும் கலங்கங்கள் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்கை வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிரிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை அடைந்து. இது கலங்கமற்ற பக்தி. அது அனநேய பக்தின்னு சொல்ல போறோம். நாளைக்கு படிக்க போறோம் பாருங்க. 8வதுல இருந்து 12வது பதம் வரைக்கும் படிக்க போறோம். ஃபர்ஸ்ட் பக்தி என்ன தெரியுங்களா? அனநேய பக்தி. 9வது ஸ்லோகத்துல ரொம்ப அழகான சாதனா பக்தி. அதாவது நம்மளுடைய வேதங்கள், சாஸ்திரங்கள், இந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா சாதனா பக்தி. அந்த பக்தி நாளைக்கு படிக்க போறோம். 10ல சொல்றாரு, நிஷ்காம கர்ம யோகா, சகாம கர்ம யோகா, ஞான யோகா, தியான யோகா, தியாக யோகா. இந்த 6 பக்தியும் நம்ம படிக்க போறோம். 8ல இருந்து 12வது பதம் வரை. அது நாளைக்கு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் முடிக்கிறோம். என்னென்ன படிச்சுன்றத ஒரு படிப்போமா? ஒரு சின்ன விளக்கம். அர்ஜுனன் தனது யூனிச வடிவத்தை காட்டும்படி பகவான் கிருஷ்ணனிடம் கோருகிறார். 1ல இருந்து 4வது பதம் வேண்டுகோள் வைக்கிறார். 5ல இருந்து 8வது பதம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணர் தனது உலக வடிவத்தை விரிவாக்குறார். பகவான் அந்த விராட் ரூபத்தை, விஸ்வரூபத்தை விரிவாக்குறார். 9ல இருந்து 14வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா யூனிச வடிவத்தை பார்த்து அர்ஜுனன் பார்வையிடுறார். 15ல இருந்து 31வது பதம் வரைக்கும் அர்ஜுனன் யூனிச வடிவத்தை பார்த்து அவர் அனுபவத்தை சொல்றார். பகவான் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். 32 இருந்து 34, 35, 46 அர்ஜுனன் ஜபங்கள் பண்றான், பிரார்த்தனைகள் பண்றான். 47 இருந்து 55 பகவான் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை நமக்கு எல்லாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப கிருஷ்ணா चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.